जननी साए देवी दयामय जननी मा कृपालिनी मा तुम प्रेम स्वरूपिनी मा दया करो सत्य साई मा कृपा करो सत्य साई माँ जननी प्रेमदायिनी माँ जननी प्रेमदायिनी माँ माय हम्बल प्रणाम्स एट द डिवाइन लोटस फीट साई माँ ओम श्री साई राम என் பேர் ஆர் சுந்தர் பிரசாத். நான் காஞ்சிபுரம் நார்த் டிஸ்ட்ரிக்ட ஒரு யூத். நான் 2012 சுவாமியோட ஆர்கனைசேஷனில் ஜாயின் பண்ணேன். நம்ம இப்போ ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவல் தான் வந்து நவராத்திரி. நவராத்திரியில் நம்ம முக்கியமாக யாரை செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தி தேவியை நம்ம ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறோம். சக்தி தேவியை முதல் 3 துர்கா தேவியாக, நெக்ஸ்ட் 3 லக்ஷ்மி தேவியாக, அதுக்கப்புறம் கடைசி 3 சரஸ்வதி தேவியாக நம்ம வழிபடுறோம். கடைசியில் 10வது பார்த்திங்கன்னா விஜயதசமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கிறோம். இந்த 9 பெண்களுக்குரிய நாட்களாகவே நம்ம வந்து வழிபட்டு வந்துட்ருக்கோம். நம்ம மீதி ஃபெஸ்டிவல்ஸில் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கலாக இருக்கட்டும் இல்லை தீபாவளியாக இருக்கட்டும், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் நவராத்திரின்னு சொல்லிட்டு 9 நம்ம சக்தி தேவியை வழிபடுறோம். அப்போவே நம்ம வந்து அந்த ரோல் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் விமென் எவ்வளோ ஒரு பெருசு அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து சுவாமி ரொம்ப அழகாக ஒரு டிஸ்கோர்ஸில் சொல்கிறாங்க, அந்த டிஸ்கோர்ஸ் நம்ம கேட்டுட்டு வரலாம். ஸ்திரீலு கூடினப்படே ஜெகத்தந்தை குடும்பம் ఒక పవిత్రమైనటువంటి దేశంగా రూపొందుతుంది. ఇట్ షౌడ్ లివ్ ద విమెన్ గెట్ టుగెదర్ దట్ ద హోల్ నేషన్ బికమ్ సంథింగ్ ఎగ్జెంప్లరీ. ఈ స్త్రీల యొక్క సంఘము ఎంతనో గొప్ప విలువను సంపాదించింది. సో దిస్ సొసైటీ ఆఫ్ విమెన్ గివ్స్ లెన్స్ ఇట్ అ లాట్ ఆఫ్ డిగ్నిటీ. ఇటువంటి స్త్రీ తత్వమును ఈనాటి పురుషులు కూడాను గుర్తించడానికి ప్రయత్నించడం లేదు. సో మెన్ షుడ్ మేక్ అన్ ఎఫర్ట్ టు అండర్స్టాండ్ దిస్ వాల్యూ ఇన్ విమెన్. దేశమును కూడాను హస్తగతము గావించుకునేటువంటి శక్తి కలిగినటువంటి స్త్రీలు ఈ స్త్రీలు. దీస్ విమెన్ ఆర్ దోస్ హూ కెన్ రియల్లీ డూ సచ్ థింగ్స్ ఇన్ ద వరల్డ్. స్త్రీలు కేవలం సామాన్యమైనటువంటి యొక్క బానిసలుగా భావిస్తున్నారు అనేక మంది పురుషులు. Men think that women are just subordinate to them. కాదు కాదు. ఇట్స్ నాట్ సో. వారు తలంచినప్పుడు జగత్తునే ఒక మూట మాదిరి కట్టగలరు. When they just think they can just bundle up the world. అటువంటి శక్తి సామర్థ్యములు కలిగినటువంటి స్త్రీలను మనం ఈనాడు చులకన చేయటం చేతనే మన గతి ఈ విధంగా మారిపోతున్నది. ఇట్స్ బికాజ్ వి ఆర్ బిలీవింగ్ సచ్ విమెన్ హూ కెన్ డూ సచ్ ట్రెమెండస్ టాస్క్ ద వరల్డ్ హస్ కమ్ టు దిస్ స్టేజ్. స్త్రీలు సాధించలేనిటువంటిది లేదు లోకంలో. దేర్ ఇస్ నథింగ్ దట్ ఎ వుమన్ కెనాట్ అచీవ్. అలాంటి స్త్రీల యొక్క తత్వమును మనం దినము కూడాను గుర్తించి వారు తగినటువంటి ప్రోత్సాహ ఉత్సాహములు కూడాను కల్పించి వారికి తగినటువంటి సమాజం లోపల తోడ్పాటు గావించాలి. Recognizing this quality in woman, we will have to give her support and try to encourage her and see that she becomes the pillar in society. అలాంటి encouragement ఏ మాత్రమే చేయటం లేదు స్త్రీలకు. The women do not get encouragement at all. ఏదైనా ఒక సత్సంగంలో ప్రవేశించినారా అంటే ఈ పురుషులకు దానిపైన కోపం కలుగుతుంది. If they go to satsang, become angry. వారి స్వార్థము వారి స్వప్రయోజనముకి మాత్రమే ప్రయత్నిస్తున్నారు, కానీ స్త్రీల వల్ల జగత్తునికి ఎంత ఉపకారం కలుగుతుంది, ఎంత పవిత్రమైనటువంటి మార్గపడుతుంది అనేటువంటి సత్యాన్ని వారు గుర్తించుకోలేకపోతున్నారు. దే ఆర్ ఓన్లీ థింకింగ్ ఆఫ్ దేర్ ఓన్ సెల్ఫిషెస్ ఆర్ ద సెల్ఫ్ కంఫర్ట్. దే ఆర్ నాట్ ఏబుల్ టు రియలైజ్ దట్ త్రూ విమెన్ అలోన్ దే కెన్ ప్రోగ్రెస్ ఇన్ టు చాలా వరకు స్త్రీల యందు స్వార్థరహితమైనటువంటి హృదయం ఉంటుంటాయి. Women have got a heart which is devoid of selfishness. Daya premana cheta vaadu hrudayam nindi untadi. Their heart is full of compassion and kindness. Pillalanu poshinchetunte vishayam lopala entano jagrutaga untuntaru. In bringing up their children they are so careful.
ఒక్క క్షణమేనే కొడుకు భర్త సహించుకోలేడు. Even one moment the husband cannot tolerate it. కానీ అట్లని పోషించేటువంటి విధానంలో రాత్రింపవీలు ఎంతనో పాటు పడుతూ ఉంటారు. Night and day the woman will strive to look after her child. ఆ పిల్లల యొక్క ప్రవర్తనకు ఎన్నో విధమైనటువంటి ఏర్పాట్లు కూడా చేస్తుంటారు. And she will always support the child in many of its actions and thoughts. స్వామి ఈ డిస్కస్ లో ரொம்ப అలగా சொல்லிருப்பாங்க. பெண் நினைச்சா இந்த உலகத்தை ஈஸியாக பண்டில் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு வேதமே எங்கேருந்து ஆரிஜினேட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி மாதா கிட்டேன்னு தான். ஸோ இந்த ஆரிஜினேஷன் மாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது திடீர்னு எனக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிறது பார்த்தீங்கன்னா இந்த புட்டபர்த்தியில் பிரசாந்தி நிலையம் எப்படி ஆரிஜினேட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதர் ஈஸ்வராம்மா ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் சுவாமி வந்து பிரசாந்தி நிலையம் புட்டபர்த்திலேயே ஆரிஜினேட் பண்ணாங்க. ஸோ இந்த பிரசாந்தி நிலையம் ஆரிஜினேட் ஆனது கூட ஒரு வகையில் ஈஸ்வரம்பனால தான். ஸோ அவங்களும் ஒரு பெண் தானே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு விமனோட செல்ஃப்லெஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். மதர் ஈஸ்வராம்பா போயிட்டு சுவாமி கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்களாம், சுவாமி இங்கே சுற்று வட்டாரத்தில் ஒரு நல்ல எஜுகேஷன் இல்லை சுவாமி, நல்ல வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஸோ அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வராம்பா போயிட்டு சுவாமி கிட்ட கேட்டிருக்காங்களாம். உடனே சுவாமி வந்து ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்கே பண்ணி கொடுத்தாங்களாம். அங்கே மட்டும் இல்லை சுற்று வட்டாரத்தில் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வந்து சுவாமி நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ சத்யசாயி சேவா ஆர்கனைசேஷன் அந்த நிறுவனத்தின் முதன்மையான ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான், வாட்டர், எஜுகேஷன், ஹாஸ்பிட்டல். இந்த மூணுமே வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உமன்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. ஸோ அவங்களோட இன்னர் பொட்டான்ஷியல்ஸை வந்து சுவாமியோட பிளேஸில் சுவாமியோட அனுகிரகத்தினால கூட அவங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சுவாமியோட பாகவத வாகினியில் சுவாமி காந்தாரியை பற்றி குறிச்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காந்தாரியை சுவாமி அவ்வளோ புகழ்ந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா திருதராஷ்டிரன் அதாவது அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க உலகத்தை பார்க்க முடியாது கரெக்டாக, அதனாலேயே காந்தாரியை அவங்க கண்ணை கட்டிக்கிட்டாங்க. தன் ஹஸ்பண்ட் பார்க்காத இந்த உலகத்தை அவங்களும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணதாக சுவாமி அதில் ரொம்ப மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக மேலுக்கு வந்திருக்காது இல்லையா. ஸோ இந்த ஒரு செல்ஃப்லெஸ் லவ், அன்கண்டிஷ்னல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பை நேச்சரே உமனுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா காந்தாரியோட பசங்க எல்லாம் பார்த்திங்கன்னா கௌரவாஸ். ஸோ அந்த கௌரவாஸ்க்கு கிடைக்க வேண்டிய அன்பு, பார்வையால் கிடைக்க வேண்டிய அன்பு இதில் கிடைக்காமல் போயிருக்கு இல்லையா. ஸோ ஒருவேளை கிடச்சிருந்ததுன்னா அந்த 100 கௌரவர்ஸும் அவங்க எல்லாருமே சேர்ந்து அன்போடு இருந்திருப்பாங்களோ, அவங்க நல்லவங்களாக இருந்திருப்பாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நல்லவங்களாக இருந்திருந்தால் ஹஸ்தினாபுரம் இன்னும் நல்லா செழிப்பாக இருந்திருக்குமோ, அவங்களோட கசின்ஸ் கூட வாருக்கு போயிருக்க மாட்டாங்களோ இப்படியெல்லாம் தோணுது இல்லையா. ஸோ இதுதான் வந்து அந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரு சைட்டோட பவர். ஸோ அந்த குழந்தை வளரும்போது கண்டிப்பாக தாயின் அன்பு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சொல்லியிருக்காங்க. எண்ட் ஆஃப் எஜுகேஷன் இஸ் கேரக்டர். ஒன் ஹூஸ் ஹார்ட் இஸ் நாட் சாஃப்ட் கே நாட் கிளைம் ஹிம் ஹாஸ் எஜுகேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சத்யசாய் பாபாவாரு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பாலவிகாஸோட ஞாபகம் வருதுங்க. பாலவிகாஸில் பாலவிகாஸோட மேஜர் குரு வந்து பார்த்தீங்கன்னா மஹிலாஸ் தான் கரெக்டாக. மஹிலாஸ்னா நத்திங் பட் விமன். ஸோ அந்த மஹிலாஸ் வந்து ஒவ்வொரு சின்னஞ்சிறு குழந்தைங்களை அவ்வளோ மோல்டு பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு தேவையான ஞானங்களை கொடுத்து எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சின்ன வயசுலேருந்தே அவங்கள வந்து ப்ராட் அப் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறதுனால அவங்க ஒரு ஸ்டேஜ் கழித்து அவங்களுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லிட்டு அந்த பகுத்தறிவு ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிடுது. அந்த பகுத்தறிவு கிடைக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா
ஆர்டினரி ஒரு பாலவிகாஸ் படிக்காத ஒரு குழந்தைக்கும் ஒரு பாலவிகாஸ் படித்த ஒரு குழந்தைங்களுக்கும் நல்லது எது கெட்டது எதுன்னு ஈஸியாக அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த ஜட்ஜ் பண்ணுறதுனால அவங்க எப்பயுமே நல்ல வழியிலேயே போகிறதுக்கான ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க நம்ம பாலவிகாஸ் குருஸ். விமன் எம்பவர்மெண்ட் பற்றி கண்டிப்பாக எல்லா யூத்துமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு விமனுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட்ஸ் ரைட்ஸ் எல்லாமே நம்மளால் ஹிண்ட்ரன்ஸ் ஆகாது, அதாவது நம்மளால் தடைபடாது. ஸோ நம்ம வந்து அடக்கி ஆளணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோம் இல்லையா. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, விமென்ஸ்க்கு இருக்கிற டேலண்ட்டு எல்லாருக்குமே எக்ஸிபிட் ஆகும். ஸோ எக்ஸிபிட் ஆகிறதுனால அவங்களுக்கும் பெருமைகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பெருமைகள் கிடைக்கும் போது அவங்களும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக விமென்ஸ் எம்பவர்மெண்ட் பற்றி எல்லா யூத்ஸும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்கிறது மட்டும் பார்த்தாது, அவங்க தம்பிகள் எல்லாருக்குமே அவங்க சொல்லணும், அவங்க அண்ணன் தம்பி அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும் அவங்க வந்து டீச் பண்ணணும். அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ராமன் லக்ஷ்மன் ஞாபகம் தான் வரும். ஸோ ராமன் லக்ஷ்மன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காட்டுக்கு வனவாசம் போயிடுவாங்கல்ல சீதாவோட. ஸோ அப்படி போகும்போது சீதாவை என்ன பண்ணிவிடுவாங்க, ராவணன் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போகும்போது அவங்க ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கழட்டி ஒரு துணியில் போட்டு கீழே போட்டுடுவாங்க. அப்படி கீழே விழுற இடம் தான் பார்த்திங்கன்னா கிஷ்கிந்தாவாக இருக்கும். ஸோ அந்த கிஷ்கிந்தாவில் யார் இருப்பா, வானரங்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த வானரங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஹனுமார்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. ஹனுமார்கிட்ட கொடுத்தோடனே ஒருவேளை இது சீதா மாதாவோடதாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராமன் கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. ராமன் பக்கத்தில் யார் இருப்பா, லக்ஷ்மன் இருப்பாங்க இல்லையா. ஸோ லக்ஷ்மன் கிட்ட ராமன் கேட்பாங்களாம், இது சீதாவோடதாக இருக்குமோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது லக்ஷ்மன் என்ன பண்ணுவாங்க, எல்லா ஆர்னமெண்ட்ஸும் பார்த்துட்டே வருவாங்க. கடைசியில் கொலுசு இருக்கு இல்லையா, ஸோ கொலுசை பார்த்துட்டு தான் லக்ஷ்மன் என்ன பண்ணுவாங்க, இது அண்ணா இது வந்து கண்டிப்பாக சீதா மாதாவோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போது லக்ஷ்மன் எவ்வளோ உயரத்தில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவர் கால் மட்டும்தான் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க ஃபேஸை கூட அவங்க வந்து பெருசாக பார்த்தது இல்லை, பார்த்துருந்தா கண்டிப்பாக மீதி எல்லா நெக்லஸும் ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு யூத்துமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியோட விருப்பம். எனக்கு ராமாயணம் அதாவது ராமன் லக்ஷ்மன் பற்றி பேசும்போது எனக்கு ஃபேமஸ் கிரிக்கெட்டர் விவிஎஸ் லக்ஷ்மன் ஞாபகம் தான் வருது. அவங்க ஒரு யூத் ஃபெஸ்டிவலில், அதாவது புட்டபர்த்தியில் நடக்கிற யூத் ஃபெஸ்டிவலில் சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ் அதாவது எல்லா யூத்ஸுக்கும் சுவாமி அவங்க அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இன்டர்வியூ அதாவது ஒரு இன்சிடெண்ட் வந்து ஷேர் பண்ணுறாங்க. என்ன இன்சிடெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமியோட இன்டர்வியூ ரூம்குள்ளே ஒரு ஃபேமஸ் கிரிக்கெட்டர் இருக்காங்க. அவங்க வந்து கேட்குறாங்களாம், சுவாமி நான் எப்படி என் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி நான் என்னால் வந்து மைண்ட் கண்ட்ரோலில் இருக்க இல்லாததுனால நிறையா செஞ்சுரிஸ் மிஸ் ஆகுது சுவாமி, நிறைய ப்ராப்ளம்ஸ் நான் ஃபேஸ் பண்ணுறேன், நான் எப்படி என் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட கேட்குறாங்களாம். சுவாமி ரொம்ப சிம்பிளாக, சுவாமியோட அப்ரோச் எப்பயுமே ரொம்ப சிம்பிளிஃபைடாக தானே இருக்கும். ஸோ அப்படி சுவாமி ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்கிறாங்க, உன் மைண்டை நீ கண்ட்ரோல் பண்ணுறதோட உன் மைண்டை நீ டைவர்ட் பண்ணு, அது ரொம்ப சிம்பிள் சிம்பிளான அப்ரோச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு கெட்ட தாட்ஸ் வருது அப்படின்னா நம்ம உடனே அது தப்பு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஆனால் நம்ம மைண்டை கண்ட்ரோலும் பண்ண முடியாது கரெக்டாக. ஸோ கண்ட்ரோல் பண்ணாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது சுவாமியோட இந்த சிம்பிளிஃபைடு அப்ரோச்சான ஒரு சொல்யூஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணிடலாம். ஓகே, மைண்டை எப்படி டைவர்ட் பண்ணுறது, என்னென்ன ஆக்டிவிட்டீஸில் நம்மளை இன்வால்வ் பண்ணால் மைண்ட் டைவர்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து சுவாமி நம்மளுக்கு ஒரு கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு மேஜர் ஆக்டிவிட்டீஸ் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பஜன் சத்சங். ஸோ இந்த மாதிரி பஜன்ஸ்லேயும் சத்சங்கலையும் நம்மளே இன்வால்வ் பண்ணிக்கலாம். வீக்லி ஆனால் கண்டிப்பாக எவ்ரி தேர்ஸ்டேஸ் அண்ட் சண்டேஸ் பஜன்ஸ் நடக்குது எல்லா சமயத்திலையும். ஸோ அந்த பஜன்ஸில் நம்மளே போய் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். செகண்டு, ஓகே எனக்கு பஜன்ஸ் ரொம்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி நிறைய சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸில் நம்மளே போய் இன்வால்வ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மைண்ட் டைவர்ட் ஆகி, அதாவது வேர்ல்ட்
வேர்ல்லி தாட்ஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் டைவர்ட் ஆகி ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ்க்குள்ளே போயிட்டு நம்மளை நம்மளே ப்யூரிஃபை பண்ணிப்போம். அப்படி ப்யூரிஃபை பண்ணுறதுனால நம்மளுக்குள்ளே இருக்கிற வேல்யூஸோட க்ரோத் ரொம்ப ஜாஸ்தியாகி நம்ம ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த மாதிரி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம யூஸ் பண்ணி சுவாமிகிட்ட பரிபூர்ணமாக சரணாகதி ஆகணும். ஸோ பரிபூர்ண சரணாகதினா கம்ப்ளீட் சரண்டர். ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பையன் மாதிரி நம்ம எல்லாருமே கம்ப்ளீட்டாக சுவாமிகிட்ட நம்மளோட தாட்ஸ், நம்மளோட வேர்ட்ஸ், நம்மளோட டீட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா சுவாமி அதை எப்படி யூஸ் பண்ணுமோ அவர் கரெக்டாக யூஸ் பண்ணி நம்மளை வந்து நல்வழிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஜெய் சாய்ராம். समस्त लोग